Sir, we have a very good faculties here, sir. We have a smart class. Daily we have smart PPT project பண்ணி ஈஸியாக வே ஆஃப் டீச்சிங் சொல்லி தராங்க. வெரி வென்டிலேட்டட் கிளாஸ் ரூம்ஸ், 100 ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கும் சார். ஸோ அவ்வளோ ஸ்பேஷியஸாக நல்லா இருக்குது. அண்ட் வெல் எக்யூப்டு லேப்ஸ் இங்கே இருக்குது சார். ஸோ எங்களுக்கு தியரியாக மட்டும் சொல்லி தராமல் ப்ராக்டிக்கலாக ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சப்ஜெக்ட் ஒரு சாப்டர் முடிச்சிட்டாங்கன்னா அதே லேபில் ப்ராக்டிக்கலாக எடுத்துகிட்டு போய் எங்களுக்கு ஈஸியாக சொல்லி தராங்க. ஸோ தட் டைம் எங்களுக்கு பேஷன்ஸ் ஈஸியாக பார்க்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ரெண்டுமே இருக்குது. Yes sir. அந்த ஃபேக்கல்டிஸ் நிறைய இங்க இருக்காங்க. Yes sir, faculties டிபார்ட்மென்ட் தனித்தனியா இருக்காங்க. தனித்தனியா இருக்காங்க sir. So it's like we have very good interaction between our staffs. So class time la viva questions, seminar taking. So அந்த டைம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது புரியலனாலும் அவங்க அந்த லாங்குவேஜ் இல்லாமல் நாட் ஓன்லி இங்கிலீஷ் தே மேக் ஈஸி லாங்குவேஜஸ் ஃபார் த ஸ்டூடெண்ட்ஸ் டு அண்டர்ஸ்டாண்ட். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டால் ஈஸியாக எக்ஸ்ப்ளோரும் பண்ண முடியுது.